வணக்கம். இது தமிழ் சமையல் மதுரை டு கோவை. வறட்டு இருமலை விரட்டும் அருமருந்தான மிளகு மஞ்சள் பால் எப்படி செய்யறதுன்னு இப்ப பார்க்கலாம். முதல்ல மிளகை பொடிச்சுக்கலாம். ஒரு இடிகல்ல அரை தேக்கரண்டி மிளகை சேர்த்து நல்லா இடிச்சு பொடியாக்கிக்கலாம். மிளகு பொடின்னு மொத்தமாக அரைச்சி வச்சுக்காம நமக்கு தேவைப்படுறப்போ இந்த மாதிரி பொடிச்சு சேர்த்தோன்னா அதோட மனமும் நலனும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். நல்லா பொடிச்சாச்சு. நீங்கள் இடிகளுக்கு பதில் அம்மியோ மிக்சியோ கூட பயன்படுத்திக்கலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி பெப்பர் க்ரஷர் இருந்துச்சுன்னா தேவைப்படுறப்போ மிளகை ரொம்ப சுலபமாக நிமிஷத்தில் பொடி செஞ்சுக்கலாம். முதல்ல பால் காய்ச்சிக்கலாம். பால் காய்ச்ச போகிற பாத்திரத்தை ஒரு தடவை கழுவிட்டு பால் ஊற்றுங்க. தண்ணி இல்லாத வர பாத்திரமாக இருந்தால் பால் காய்ச்சறப்போ நிறைய பால் பாத்திரத்தோட படிஞ்சிரும். 1 கப் பசும்பால் எடுத்திருக்கேன். மிதமான தீயில பால் காயட்டும். பால் நல்லா நுரைச்சு பொங்கறதுக்காக மேலே எழும்புது. இப்போ ஒரு கரண்டி போட்டு கலக்கிக்கிட்டா பால் வெளியில் பொங்காமல் இருக்கும். 1/4 தேக்கரண்டி மஞ்சத்தூள் நல்லா தலை தட்டி எடுத்திருக்கேன். மஞ்சத்தூளை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு மிதமான தீயில தான் இருக்குது. 1/2 தேக்கரண்டி மிளகுத்தூள். இது ரொம்பவே காரமாக இருக்கும். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா 1/4 தேக்கரண்டி மட்டும் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பனங்கள் கண்டு 1/2 தேக்கரண்டி நல்லா நிறச்சி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பனங்கள் கண்டு இல்லைன்னா பனஞ்சக்கரை, கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வெள்ளை சக்கரை மட்டும் சேர்த்துக்காதீங்க. அது சளியவும் இருமலையும் இன்னும் அதிகரிக்க தான் செய்யும். ரொம்ப மிதமான தீயில ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பனங்கள் கண்டெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வடிச்சுக்கலாம். நீங்கள் 1/4 தேக்கரண்டி மிளகுத்தூள் தான் போட்டிருக்கீங்கன்னா வடிக்கணுன்ற அவசியமே இல்லை. ஆனால் பனங்கள் கண்டில் சில குச்சியோ கல்லோ இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதனால நீங்கள் குடிக்கிறப்போ அடியில் கொஞ்சம் விட்டுருங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக வடித்து கொடுங்க. அவ்வளோதான், மிளகு மஞ்சள் பால் தயார். இதை 3லேருந்து 5 நாள் வரைக்கும் இருமல் இருக்கிறப்ப குடித்தா தொண்டைக்கும் இதமாக இருக்கும், இருமலும் குணமாயிடும். அந்த காலத்தில் வந்த நோயை குணப்படுத்துறதுக்கும் வராத நோயை தடுக்கிறதுக்கும் நம்ம முன்னோர்கள் அதிகம் பயன்படுத்தினது நம்ம அடுப்பங்கரையில் இருக்கிற அஞ்சரைப்பட்டி மருந்துகளை தான். அதில் ரொம்ப முக்கியமானது இந்த மஞ்சளும் மிளகும் தான். மஞ்சளில் குர்க்யூமின் ஒரு சத்து இருக்குது. மஞ்சளோட எல்லா நலன்களுக்கும் மூல காரணம் இந்த குர்க்யூமின் தான். மிளகுல பைப்பரின்னு ஒரு சத்து இருக்குது. மஞ்சளில் இருக்கிற குர்க்யூமின் சத்து நம்ம உடம்புல சரிவர சேரணும்னா அதுக்கு இந்த மிளகுல இருக்கிற பைப்பரின் சத்து ரொம்பவே அவசியம். நம்ம தினசரி சமையல்ல கூட எங்கெல்லாம் மஞ்சள் சேர்க்கிறோமோ அங்கெல்லாம் மிளகும் சேர்க்கறது தான் நம்ம வழக்கம். நம்ம குழம்பு பொடி, சாம்பார் பொடி எல்லாத்துலேயும் கண்டிப்பாக மஞ்சளும் மிளகும் சேர்த்து தான் அரைப்போம். ஆனால் இப்போல்லாம் தனி மல்லித்தூள், தனி மிளகாய்த்தூள்னு சேர்த்து தான் சமைக்கிறாங்க. அதில் மஞ்சத்தூளை கூட சேர்த்துக்கிறாங்க. ஆனால் இந்த மிளகுத்தூளை பெரும்பாலும் சேர்க்கறதில்ல. மிளகில்லாத மஞ்சள் வீண் தான். இந்த மிளகோட மகத்துவத்தை பற்றி மருத்துவர் சிவராமன் ஐயா அவரோட புத்தகங்களில் நிறையவே எழுதியிருக்காரு. காய்கறின்ற வார்த்தையில் இருக்கிற கறின்ற சொல் மிளகத்தான் குறிக்குதான். காய்கறிக்கு கூட மிளகத்தான் காரத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மிளகுக்கு இணையாய் சந்தைக்குள்ளே வந்தது தான் மிளகாய். அதனால்தான் அதுக்கு பேர் மிளகாய், மிளகுக்கு பதிலாய். ஆனால் மிளகாய் வந்ததுக்கப்புறம் ஆரோக்கியமான இந்த மிளகை பொங்கலுக்கும் ரசத்துக்கும் மட்டும்னு நம்ம ஒதுக்கி வச்சுட்டோம். 10 மிளகு இருப்பின் பகைவன் வீட்டிலும் விருந்துண்ணலாம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம உடம்புல சேரக்கூடிய எந்த விதமான நஞ்சையும் கரைக்கிற மகிமை இந்த மிளகுக்கு இருக்குன்னு பெருமையாக சொல்கிறாங்க. ஆரோக்கிய வாழ்வுக்கு தினசரி சமையலில் மிளகை கண்டிப்பாக சேர்த்துக்கங்க. குறிப்பாக இனி மஞ்சள் சேர்க்குற இடத்துல மிளகை சேர்க்க மறக்க மாட்டீங்கன்னு நம்புகிறேன். இந்த கொரோனா வந்ததுலேருந்து மஞ்சளோட மவுசு ரொம்பவே கூடி போச்சு. பால்லேருந்து கஷாயம் வரைக்கும் எங்கும் மஞ்சள் எதிலும் மஞ்சள். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறேன்னு சொல்லி மஞ்சள் மாத்திரைகளை வேற வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அளவுக்கு அதிகமாக மஞ்சளை எடுத்துக்கிறப்போ சிறுநீரக கோளாறுகள் கூட வர வாய்ப்புகள் இருக்குன்னு ஆய்வுகள் சொல்லுது. அன்றாடம் நம்ம சமையலில் சேர்க்குற மஞ்சளே மிளகோட சேர்றப்போ நமக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியவும் நல்ல ஆரோக்கியத்தையும் தருது. இது போக தனியாக மஞ்சளை மாத்திரையாவோ பானமாவோ தினமும் எடுத்துக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேளுங்க. ஏன்னா அளவுக்கு மிஞ்சினால் மஞ்சளும் நஞ்சு. இந்த மிளகு மஞ்சள் பால் உங்கள் வறட்டு இருமலை விரட்டுச்சான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சத்தான உணவு சமைக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தமிழ் சமையல் மதுரை டு கோவை. அன்புடன் ஷியாமளா சத்யசீலன். நன்றி.